உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா டாப் 10 மினி டிராக்டர் இன் 2021 பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறதுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம், FB போன்ற பேஜோட லிங்க்ஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன். மறக்காமல் அதையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம டேரெக்டாக இந்த டாப் 10 மினி டிராக்டர்ஸ் இன் 2021 பற்றி தெளிவாக பார்க்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு 2 வீடியோ போட்டிருப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா டாப் 10 டிராக்டர்ஸ் இன் 2021, அப்புறம் டாப் 10 கம்பைன் ஹார்வெஸ்டர் இன் 2021. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்துச்சுன்னா போய் அதில் செக் பண்ணி பாருங்கள். அந்த 2 வீடியோ பார்த்துட்டு கூட இதுக்கு வரலாம். ஏன்னு கேட்டால் நீங்கள் டிராக்டர் அல்லது நெல் அறுவடை இயந்திரம் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த டாப் 10 பார்த்துட்டு வந்தாங்கன்னா ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அந்த வகையில் அதே போல் சில பேர் நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா மினி டிராக்டரை பற்றி போடுங்க, அந்த மினி டிராக்டரை பற்றி போடுங்க, இந்த டிராக்டரை பற்றி போடுங்கன்னாங்க. எதுக்குமே இல்லாமல் டாப் 10 போட்டுருமே. ஏன்னா டாப் 10 போட்டு நல்லா பார்க்குறீங்க, நல்லா ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிற டாபிக் தான் இந்த டாப் 10 மினி டிராக்டர், அதாவது நல்ல குட்டி டிராக்டரை பற்றி எடுத்திருக்கோம். இப்போ லைனை நம்ம பார்த்துடலாம். 10வது இருக்கக்கூடிய டிராக்டரோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 724 XM ஆர்ச்சர்டு. ஸ்வராஜில் குட்டி டிராக்டர் இருக்குமேன்னு சொல்லிட்டு இதுக்கான ஹிண்ட்ஸ் எடுக்கிறப்ப தான் எனக்கே தெரிஞ்சு ஓகே ஸ்வராஜ்லேயும் மினி டிராக்டர் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 72 XM ஆர்ச்சர்ட் பார்த்திங்கன்னா ஒரு 2 சிலிண்டர் கொண்ட வாகனமாக பார்க்கப்படுகிறது. 25 குதிரை திறன் வெளிப்படுத்தக்கூடியது. PTO குதிரை திறன் பார்க்குறப்ப 21.1 உள்ளது. வாகனத்துடைய கியர்கள் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 6 முன்னோக்கிய கியர்கள் ப்ளஸ் 2 பின்னோக்கிய கியர்களாக உள்ளது. இந்த வாகனம் பார்த்தோன்னா முழுவதும் மெக்கானிக்கல் ஸ்டீரிங்கோடு உங்களுக்கு கிடைக்கிறது. குட்டி டிராக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இதோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்க்குறப்ப 1000 kg உள்ளது. வாகனத்தோட விலை அப்படின்னு பார்க்குறப்ப 3,75,000 முதல் 4,15,000 வரை நிர்ணயிச்சிருக்காங்க. விலை மாற்றத்துக்குரியது. 9வது நம்ம பார்க்க போகிற மினி டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் ஆர்ச்சர்டு டீலக்ஸை பற்றி தான். இந்த வாகனத்தோட தனித்துவமே அழகு என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட சைலன்சர் பார்த்திங்கன்னா வாகனத்தோட பானட்டுக்கு பக்கத்தில் அழகாக வச்சுருப்பாங்க. அதோட டிசைனே பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக அக்ரெசிவாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக அழகாக செஞ்சுருப்பாங்க. டிசைனே ரொம்ப ஒரு மினி டிராக்டருக்கான உண்டான அந்த உரித்தான அழகே சூப்பராக செஞ்சுருப்பாங்க. வாகனத்தோட குதிரை திறன் பார்க்குறப்ப 27 குதிரை திறன் 3 சிலிண்டர் கொண்ட வாகனமாக பார்க்கப்படுகிறது. கான்ஸ்டன்ட் மிஸ் டிரான்ஸ்மிஷன் பயன்படுத்தியிருக்காங்க. வாகனத்தோட கியர் பார்க்குறப்ப 8 முன்னோக்கிய கியர்கள் ப்ளஸ் 4 பின்னோக்கிய கியர்களாக பார்க்கப்படுகிறது. இந்த டிராக்டருக்கு பயன்படுத்தப்பட்டுள்ள பிரேக்குகள் பார்த்திங்கன்னா மல்டி பிளேட்டு சீல்டு டிஸ்க் பிரேக்குகளாக உள்ளன. ஸ்டீரிங் பார்க்குறப்ப மெக்கானிக்கலையும் உங்களுக்கு கிடைக்கிறது, பவர் ஸ்டீரிங்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கிறது. வாகனத்தோட டர்னிங் ரேடியஸ் பார்த்திங்கன்னா 3000 மில்லிமீட்டர். வாகனத்தோட லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்க்குறப்ப 1000 kg உள்ளது. வாகனத்தோட விலைன்னு பார்த்திங்கன்னா 4,50,000 முதல் 4,85,000 நிர்ணயிச்சிருக்காங்க. 8வது நம்ம பார்க்க போகிற டிராக்டர் மினி டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேசிவ் ஃபெர்குசன் 6028 ஒரு 4 வீல் டிரைவ் வாகனத்தை பற்றி தான். மேசிவ் ஃபெர்குசனே தெரியும், அவங்களோட யூனிக்கே அந்த ரெட் கலர் டிசைன் தான். அந்த ரெட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சோம் இது மேசிவ் ஃபெர்குசன் டிராக்டர்னு சொல்லிட்டு. அந்த வகையில் பார்க்குறப்ப டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஸ்டைலாகவும் இருக்கும். அதே போல் ஒரு சின்ன வத்திப்பிட்டி போல் அப்படியே காம்பேக்டான டிசைன். அந்த ரெட்டே பார்த்தா ஒரு ஃபயரி ரெட் மாதிரி டிசைனில் வடிவமைச்சிருப்பாங்க. அந்த டிராக்டரோட முகப்பே பானட்டே பார்த்தீங்கன்னா ஏரோடைனமிக் ஸ்ட்ரக்சர்லையும், அந்த ஏரோடைனமிக் ஸ்ட்ரக்சரில் அந்த பானட்டில் இருக்க ஹெட்லைட் பார்த்திங்கன்னா அதான் அந்த வண்டிக்கே ரொம்ப அழகு. அதே போல் சூப்பரான பேனட் அமைப்பு இந்த மேசிவ் ஃபெர்குசன் 6028க்கு பயன்படுத்தியிருக்காங்க. 3 சிலிண்டர் கொண்ட வாகனமாக இந்த வாகனம் பார்க்கப்படுகிறது. 28 குதிரை திறனை வெளிப்படுத்தக்கூடிய வாகனமாக உள்ளது. PTO குதிரை திறன் பார்க்குறப்ப 23.8 உள்ளது. பார்ஷியல் மற்றும் சின்க்ரோமெஸ் டிரான்ஸ்மிஷன் இந்த வாகனத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் 6 முன்னோக்கிய கியர்கள் ப்ளஸ் 2 பின்னோக்கிய கியர்களாக இந்த வாகனத்துக்கு உள்ளது. முழுவதும் உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் அமைப்புடன் வருகிறது. வாகனத்தோட லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்க்குறப்ப 739 kg பார்க்கப்படுகிறது. வாகனத்தோட விலை 5,50,000 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 7வது நம்ம பார்க்க போகிற மினி டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா VST சக்தி 932. இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 சிலிண்டர் கொண்ட வாகனமாக பார்க்கப்படுகிறது. 30 குதிரை திறனை வெளிப்படுத்தக்கூடியது. சின்க்ரோமஸ் டிரான்ஸ்மிஷன் பயன்படுத்தியிருக்காங்க. 9 முன்னோக்கிய கியர்கள் 3 பின்னோக்கிய கியர்கள், டபுள் கிளச் உள்ளது. டிஸ்க் பிரேக் பயன்படுத்தியிருக்காங்க. பவர் ஸ்டீரிங் உங்களுக்கு கிடைக்கிறது. வாகனத்தோடைய லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்க்குறப்ப 1250 kg உள்ளது. வாகனத்துடைய விலை பார்க்குறப்ப 5,30 லட்சம் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ஆறாவதாக நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொனாலிகா 26 டைகரை பற்றி தான். சொனாலிகாவில் பல மாடல் சீரீஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. டைகர் சீரீஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொனாலிகா சிக்கேந்தர், இது போல் பல வகையான சீரீஸ் வந்து அவங்க பிரித்து வச்சுருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த டிராக்டர் பார்த்தா முழுவதும் ப்ரொஜெக்டர் LED முகப்பு விழுப்புடன் கார் போன்ற ஒரு தோட்டத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த டைகர் சீரீஸ் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட பேனட்டில் இருக்க அந்த டைகர் லோகோவை பார்க்குறப்ப ரொம்ப அழகாக வந்து தத்ரூபமாக வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அதே போல் ஒரு எர்கானமிக் டிசைன், வண்டியும் பார்த்தீங்கன்னா அதோட அமைப்பு பார்க்குறப்ப ஏரோடைனமிக் ஸ்ட்ரக்சராக அதை வந்து அமைச்சிருக்காங்க. வண்டியோட அந்த முகப்பு விளக்கும் ப்ளஸ் வந்து பானட்டோட கலரும் பார்க்குறப்போ ஒரு சூப்பர் ப்ளூ பாண்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் டிராக்டர்லேயும் அவைலபிளாக இருக்குது, ப்ளஸ் வந்து ஆர்டினரி ஃபியூல் டிராக்டராகவும் வந்து இவங்க வந்து மினி டிராக்டர் சீரீஸில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வாகனம் பார்க்குறப்ப 3 சிலிண்டர் கொண்ட வாகனமாக பார்க்கப்படுகிறது. 26 குதிரை திறனை வந்து வெளிப்படுத்தக்கூடியது. மேலும் ஸ்லைடிங் மெஷ் டிரான்ஸ்மிஷன் பயன்படுத்தியிருக்காங்க. 8 முன்னோக்கிய கியர்கள், 2 பின்னோக்கிய கியர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. வாகனத்துக்கு மல்டி டிஸ்க் பிரேக்குகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் ஹைட்ரோஸ்டாட்டிக் ஸ்டீரிங் வந்து இந்த வாகனத்துக்கு ஸ்டீரிங்காக பொருத்தப்பட்டிருக்கிறது. இதில் எலக்ட்ரிக் வேரியண்ட்டோட விலை பார்க்குறப்ப 5,99,000ஆகவும், இந்த சொனாலிகா 26 டைகரோட நார்மல் டிராக்டரோட விலை பார்க்குறப்ப 5,10,000ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அஞ்சாவது நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் 283 ஒரு 4 வீல் டிரைவ் டிராக்டரை பற்றி தான். ஸோ 283லே வந்து 8G டிராக்டர் புதுசாக இப்போ லான்ச் பண்ண டிராக்டர் தான் பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சாவதாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த டிராக்டரோட முழு காணொலி, முழு தெளிவான விளக்கத்தை வந்து மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் என்னென்னா மேலே வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தா அந்த கேப்டன் டிராக்டர்ஸோட முழு வீடியோ வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து அழகாக டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன், என்றைக்கு லான்ச் பண்ணாங்க, விலை முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு பட்டியலோட அழகாக வந்துடும். ஸோ அதை வந்து வாட்ச் பண்ணிக்க, அந்த வீடியோவில் நான் மேலே வந்து காட்டுறேன். நான்காவது நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு மினி டிராக்டர் பார்த்திங்கன்னா ஃபார்ம் ட்ரக் ஆட்டம் 26. இதுக்கான காணொலி நம்ம வந்து ஆல்ரெடி வந்து போட்டோம். என்னடா நீ சொல்ல மாட்டேன்னு கேட்டேன், ஏன்னா அதுலேயே உங்களுக்கு தெளிவாக வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ இப்போ வந்து சொன்னால் நான் கூட கம்மியாக தான் சொல்லுவேன். பட் நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்க்குறப்ப உங்களுக்கான காணொலி வந்து தெளிவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் அதை ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அதனால் இந்த ஃபார்ம் ட்ரக் ஆட்டத்தையும் கொஞ்சம் வந்து மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க, இந்த 4th இருக்க டிராக்டரை. மூணாவதாக இருக்கக்கூடிய டிராக்டர் நம்ம டாப் 10 மினி டிராக்டர் சீரீஸில் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த மூணாவது டிராக்டர் வந்து வந்தாச்சு. யார் பார்த்தீங்கன்னா குபோட்டோ நியோஸ்டார் B2741 ஒரு 4 வீல் டிரைவ் வாகனம் தான். இந்த வாகனம் எதுக்கு பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க பார்த்தீங்கன்னா இன்டர் கல்டிவேஷன், வயலுக்கு நடுவில் அனைத்து வேலைகளையும் செய்கிறதுக்கு வந்து இன்டர் கல்டிவேஷன் அந்த வேலைக்கு பயன்படுத்துகிறாங்க. அதே போல் தோட்ட நிலங்களில் வேலை செய்கிறதுக்கு, பழத்தோட்டங்களில் வேலை செய்கிறதுக்கு இவனை பயன்படுத்துகிறாங்க இந்த வாகனத்தை. அவை மட்டும் இல்லாமல் நல்ல சேடை ஓட்டுவதற்கு, நீங்கள் நாற்றங்கள் வச்சுருக்கீங்க, நெல் பயிர் நட போகிறீங்கன்னா அந்த வகையான நிலத்தில் ஒரு சேடை ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப உகந்த டிராக்டராக இந்த குபோட்டோ நியோஸ்டார் வந்து ரொம்ப பெயர் பெற்றதாக உள்ளது. முழுவதும் ஒரு ஜப்பானிய தொழில்நுட்பத்தோட ஜப்பானிய இன்ஜினோட உங்களுக்கு வந்து கிடைக்கிறது. ஒரு 3 சிலிண்டர் கொண்ட வாகனமாக பார்க்கப்படுகிறது. 27 குதிரை திறனை வெளிப்படுத்தக்கூடியது. PTO குதிரை திறன் பார்க்குறப்ப 19.17 உள்ளது. கான்ஸ்டன்ட் மெஷ் டிரான்ஸ்மிஷன் பயன்படுத்தியிருக்காங்க. 9 முன்னோக்கிய கியர்களும் ப்ளஸ் 3 பின்னோக்கிய கியர்களும் அந்த வாகனம் வந்து கியர் பாக்ஸோட கிடைக்கிறது. டிஸ்க் பிரேக் பயன்படுத்தியிருக்காங்க. ஸ்டீரிங் பார்க்குறப்ப இன்டெக்ரல் பவர் ஸ்டீரிங் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது. மேலும் மல்டி ஸ்பீடு PTOவோட உங்களுக்கு இந்த குபோட்டோ நியோஸ்டார் வந்து கிடைக்கிறதுங்க. வாகனத்தோட டர்னிங் ரேடியஸ்னு பார்க்குறப்ப 2100 மில்லிமீட்டர். வாகனத்தோட விலை பார்க்குறப்ப 5,70,000 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நம்ம சீரீஸில் பார்த்தீங்கன்னா செகண்டாக பார்க்க போகிற மினி டிராக்டர் என்ன பார்க்குறப்ப ஜான் டிகிரி 3028 EN. இதோட ஃபுல் வீடியோ வந்து மேலே வந்து கார்டில் வந்திருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம எல்லா மினி டிராக்டரோட வீடியோஸும் முதல்ல வந்து எடுத்துட்டோம். ஃபார்மர்ஸ் வந்து கேட்க நம்ம வந்து போட்டுகிட்டே இருக்கோம். அந்த வகையில் இந்த 3028 EN வந்து சூப்பராக எடுத்து வச்சாச்சு. ஸோ டீட்டெயில்ஸோடு வரும், கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அந்த லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட்டு இந்த மினி டிராக்டரோடைய ராஜா, ஃபஸ்ட்டு டிராக்டர் இந்த டாப் 10ல் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கவே இருக்குது மஹேந்திரா ஜிவ்வோ 245 DI. இந்த டிராக்டர் தான் ஃபஸ்ட்டு டிராக்டர். மஹேந்திரா கம்பெனினாலே தெரியும் வந்து தரம், அதே போல் வந்து நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை வச்சு வந்து என்ன பண்ணுறாங்க, இந்தியன் ஃபார்மர்ஸ் கிட்ட அவங்களோட டெக்னாலஜி வந்து சூப்பராக சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா டிராக்டர்ஸுமே அவங்களோட வந்து அவங்க தான் ஃபஸ்ட்டு இருப்பாங்க. அதே போல் பார்த்தா மினி டிராக்டர்ஸும் அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு இருக்காங்க. இந்த டிராக்டரோட ஸ்பெக்ஸ்ன்னு பார்க்குறப்ப 2 சிலிண்டர் கொண்ட ஒரு வாகனமாக பார்க்கப்படுகிறது. 24 குதிரை திறனை வந்து வெளிப்படுத்தக்கூடியது. PTO குதிரை திறன் பார்க்குறப்ப 22 உள்ளது. ஸ்லைடிங் மெஷ் டிரான்ஸ்மிஷன் பயன்படுத்தியிருக்காங்க. அவை மட்டும் இல்லாமல் 8 முன்னோக்கிய கியர்கள், 4 பின்னோக்கிய கியர்கள் இந்த வாகனத்துக்கு வந்து கியர் பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வசதியும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறது.
வாகனத்தோடைய டாப் ஸ்பீடு அப்படின்னு பார்க்குறப்ப 25 km/h உள்ளது. ஒரு மினி டிராக்டருக்கு ஒரு அதிகப்படியான வேகமே சொல்லலாம். மல்டி ஸ்பீடு பிடிஓ பயன்படுத்தியிருக்காங்க. வாகனத்தோட டர்னிங் ரேடியேஷன் பார்க்குறப்ப 2300 mm உள்ளது. லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்க்குறப்ப 950 kg உள்ளது. வாகனத்தோட விலைன்னு பார்க்குறப்ப 4,05,000 என கோட் பண்ணியிருக்காங்க. அநேகமாக இந்த டாப் 10 மினி டிராக்டர்ஸோட வீடியோ உங்களுக்கு கவர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் பல வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ போட நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோட இணைஞ்சே இருங்க. இந்த வீடியோ பார்த்துக்கு மிக்க நன்றி.